அடுத்து இந்த saree பார்த்தீங்கன்னா பிங்க் வித் மஸ்டர்ட் வித் கிரே மாதிரி ஒரு கலர் கொடுத்துருக்காங்க, மல்டி கலர். சாரீஸில் உங்களுக்கு இந்த டிசைன் தாங்க ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்கன்னா பல்லுப்பா ப்ளவுஸ் வந்து அந்த பார்டர் டிசைன் எப்படி வருதோ உங்களுக்கு அது போலவே ப்ளவுஸ் வந்துடும் எல்லா சாரீலையுமே. இது எல்லா சாரீலையுமே பார்த்தீங்கன்னா ஓவர்லாக் டிசைன் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, ரொம்பவே நீட்டாக இருக்கும். ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கிறத ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எங்களுக்கு சென்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். சாரியோட ரேட் வந்து 1180 ரூபாய்.